தூக்குண்ணே. வீட்டு சூப்பரா இருக்கண்ணா. Hey guys, welcome back to our channel. So previous வீடியோவில் நம்ம இன்ஜின் பேக் பண்ணுற வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து என்னோடய பைக்கில் வந்து இன்ஜினை ஃபிட் பண்ண போகிறோம் அண்ட் என்னென்னலாம் பண்ண போகிறோங்கிறது அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ப்ரோ ஏற்றுங்க. அவ்வளோதாண்ணா, இதுக்கப்புறம் எதுவும் இல்லையா? ஸோ இன்ஜின் அப்படியே இன்ஜினை ஏற்றிக்கலாமே. வாணே சீக்கிரம் வாணே காலிலேருந்து வெயிட் பண்ணுறானே. நைட் என்ன பார்ட்டி பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க நைட்டு? ஃப்ரீயாக இருந்தீங்களா? ஐயோ, ஜாலியாக இருந்திருக்கீங்க அப்போ நைட்டு. தூக்குண்ணே. என்னையோட ஆர்வமா இருக்காங்கன்னு. ஒரு வாரமா தூங்கல. ஸோ ப்ரோ, நீங்க யார் ப்ரோ? தேவன் ஃப்ரெண்டு. தம்பி என்ன வீடியோ காட்டுன்னு சொல்லி போரூர்லேருந்து வந்திருக்காரு அண்ணன். வீட்டில் டிவியில் போட்டு பார்ப்பேன் 55 இன்ச்சில். சொல்லுண்ணே, உன்னை பற்றி நீயே சொல்லிக்கண்ணே. டிசிஎஸ்ல வேலை பார்க்குறாரு. என்ன பொண்ணுன்னு பார்க்க போறியா? கல்யாணம் பண்ணிட்டு ஆல்ரெடி. போய் சாப்பிட என்ன வேண்டாம் ப்ரோ அண்ணனுக்கு? காசா போடு, மொத்தமா லாஸ்டா பில்ல போடு. டொர்னா வேணுமா? நீனும் வீட்டு கிளம்பிலையா? டெலிவரி வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவேன். இதானே ஏர் ஃபில்ட்ரு? ஒரு வண்டிக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே. உன்னோட ஃபில்டர் வேறு மாதிரி இருக்கும், என்னோட ஃபில்டர் வேறு மாதிரி இருக்கும். நல்லா இருக்கா ப்ரோ? இது தெளிவாக இருக்கு. எனக்கு ஒரு ஜெட்டு, உனக்கு ஒரு ஜெட்டு. பல்சர் 180ல ஒரு ஜெட்டு. ஓகே, எபிசோடுக்கு ஒரு ஜெட்டு. சரி, ஜெட்டு வேகத்தில் போக மாற்றிடலாம். சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் ஆல்ல போடணும். போட்டலாம் ப்ரோ. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அந்த இடம் அந்த பெண்டு பைப் மட்டும் பாருங்க ஒரு கலர் ஆயிடுச்சு. என்னாச்சு? கீழயா மேலே சூப்பராக இருந்துச்சு அந்த ஒயர் இப்படி வர்றது. பவர் பாக்ஸ் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ அது பழைய பவர் பாக்ஸ் தான். அதை வாங்கிட்டு இந்த ஹோஸ் பைப்பு இது எல்லாமே வாங்கி போட்டிருக்காங்க. அண்ட் கார்பரேட்டருமே ஃபிட் பண்ணியாச்சு. என்ன இல்லை அந்த ஆயில போட போகிறீங்க? இல்லை கேட்டேன், பேரலில் வாங்கி வச்சுருக்கீங்க. இன்னும் எது பண்ணாலும் நன்மைக்காக தான் இருக்கும். என்ன? ஆமாண்ணே, ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தேன் இந்த இது. அது மட்டும் கிளாம் போட்டால் சரியாயிடுமா ப்ரோ? நீ பம்ப் பண்ணியா? வந்து எடுத்துருந்துருக்கலாம் ப்ரோ. இதுக்கு எவ்வளோண்ணா கெப்பாசிட்டி? 650. நம்மனா கொஞ்சம் அதுக்கு தான் ஊற்றுவோம். ஓகே, போட்டு வேற மாதிரி இருக்கு போயிட்டு. வீட்டு சூப்பராக இருக்கு. அண்ணா நல்லா இருக்கு. டப்பு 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 டப்பு.
இல்லை இந்த விட்டே இருக்கட்டும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வேணா வேறு இதை கழட்டி போட்டு. நல்லா இருக்கு. ஓடுறாப்லே. எதுனாலும் இதில் போனால் உங்களுக்கு சைட் சைட்ஸ் இல்லை. புரியல. இது இந்த காஞ்சநீரி ரோட்டில் நைட்டு வரப்போ சரியான பள்ளம், வண்டி பள்ளத்தில் டம்முன்னு விழுந்துச்சு. பஞ்சர்லாம் ஆகலை, ஆனால் பெண்டு மட்டும் ஆச்சு. எங்கே ப்ரோ அது? தெரியுது எடுப்பானே. ரிம்மா என்ன ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்கு, ஏறிக்கிட்டே இருந்தாலும் என்ன பண்ணுறது? அப்புறம் டயரும் போயிடுச்சு. டேமேஜ்னா பார்த்து பண்ணி ப்ரோ. என்ன மிதிக்கிற வண்டியை? எவ்வளோ துரு பிடிச்சிருக்கு இதெல்லாம் எப்படி பண்ணிட்டு போகுது பேர். இவ்வளோ துருவில் எப்படி ஓடும் வண்டி தெரியுதா? என்னமோ சொல்கிறீங்க. இந்த இடம் பெண்டெல்லாம் இருக்கு, எங்கள் எவனும் எடுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. சரியா அடிச்சிட்டு இருக்குது, பள்ளத்தில் விழுந்துச்சு நல்லா. ரியரில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹப்பு எனது பழசு போயிடுச்சு. ஸோ இது ஃபுல்லாகவே ஆக்சுவலாக தேஞ்சிருச்சு. புது ஹப் ஆக்சுவலாக இது நம்ம யமஹாவிலேருந்தே. ஸோ இதை தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். அண்ட் ரிம்மு பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகிடுச்சு ஒரு இடத்துல. எங்கே அதோ இந்த இடம் ஆக்சுவலாக நல்லா தெரியும். ஸோ இந்த ரிம்மே கம்ப்ளீட்டாக மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டாரு. ஸோ இதையும் மாற்றிட்டு சின்ன சின்ன வேலை இருக்குது இன்னும், அது எல்லாமே உங்களுக்கு ஃபிட் பண்ணிவிட்டு ஃபைனல் வீடியோவாக வண்டி எடுக்கிறத அதில் மீட் பண்ணலாம். இப்போ எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க ப்ரீவியஸ் எபிசோடெலாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.